2023 கடகராசிக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே கடகராசி இந்த ஆண்டு மாற்றங்களை முழுமையாக சந்திக்க போகிறாங்க. வாழ்க்கையே முழுமையாக மாறிவிடும். இனி அனைத்திலும் நன்மை உண்டு. தடை தாமதங்கள் நீங்கும். குடும்பத்திடம் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. வருமானம் சிறிதேனும் குறைந்தாலும் கூட நீங்கள் உங்கள் உழைப்பால் வருமானத்தை கூட்டுவீங்க. உங்கள் தேவைக்கேற்ப வருமானம் இருக்கும். தப்பு வராது, நல்லாயிருக்கும். குடும்பத்தில் அனுசரித்து போகிறது நல்லது. முயற்சிகள் நல்லாயிருக்கும். தைரியமாக துணிச்சலாக செய்கிறது, விடாமுயற்சி செய்கிறது. சிறு தூர பயணங்கள் நன்மை. நண்பர்கள் உறவினர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. தொட்ட காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. ஒரு வகையில் வண்டி வாகனம் வீடு வாசல் அமைவதில் சிறிதேனும் காலதாமதங்கள் ஆனாலும் தரமான அமைப்பு உண்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. காதல் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதில் கவனமாக இருக்கிறது நல்லது. தெய்வ வழிபாடு அதீதமாக தேவை. கடன் சுமை இந்த காலகட்டம் குறையும். ஒரு வகையில் வம்பு வழக்குகளும் குறையும். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்க கடகராசிக்கு இனி அதி சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை அமைவதில் இருந்து அந்த தாமதங்களும் தடைகளும் இனி நிச்சயமாக நீங்கிடும். நல்ல அழகான வாழ்க்கை துணை அமைவாங்க. நல்ல வரன் அமையும். நல்ல திருமண வாழ்க்கை, திருமணம் நடந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட இப்போ ஒன்று சேருவாங்க. நல்லாயிருக்கும். அதிர்ஷ்டங்கள் உண்டு. முடிஞ்ச அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் தந்தையினால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் முழுமையாக இருக்கும். தந்தை வழி உறவினர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. உயர்ந்த மனிதர்கள் உதவி செய்வாங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு முயற்சி செய்யுங்க. நல்லாயிருக்கும். பலவிதமான திறமைகள், மனதில் என்ன ஓட்டங்கள் மிகுதியாக இருக்கும். கடினமான உழைப்பை நம்புறவங்க இப்போ நல்லா உயருவாங்க, நல்லா முன்னேறுவாங்க. அவங்க உழைப்பை எந்த அளவுக்கு கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு உயர்வு நிச்சயமாக உண்டு. அதனால் பலவிதமான எண்ணங்களும் சிந்தனைகளின் ஓட்டங்களும் மிகுதியாக இருக்கும். நல்ல முன்னேற்றம், லாபமேன்மை நல்லாயிருக்கும். செலவினங்கள் சரியாக திட்டமிட்டு செய்வீங்க. தேவையற்ற விரயங்களை தவிர்ப்பீங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு பயணங்கள், முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். கடகராசிக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. அனைத்திலும் வெற்றி உண்டு. விடாமுயற்சி செய்வது இன்னும் சிறப்பு. தன்னம்பிக்கையோடு இருங்க. அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம தமிழ் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள்.